ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி பொண்ணு இருப்பா. அவள் எல்லா விஷயத்துக்கும் கோவப்பட்டுட்டே இருப்பாள். அப்போ அவங்க அம்மா அவளை மாற்றணும்னு சொல்லி முயற்சி பண்ணுவாங்க. அவகிட்ட ஒரு சாட்டையும் குண்டூசியும் கொடுத்து, உனக்கு எப்பெல்லாம் கோவம் வருதோ அப்பெல்லாம் அந்த குண்டூசி எடுத்து இந்த சாட்டில் குத்தி வைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பொண்ணும் எப்பெல்லாம் கோவப்படுறாளோ அப்பெல்லாம் அந்த குண்டூசி எடுத்து குத்தி வச்சுட்டே வருவாள். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அந்த சாட் ஃபுல்லாக குண்டூசியாக இருக்கும். அதை பார்த்ததும், அம்மா நான் எவ்வளோ கோவப்படுறேன்னா, நான் என்னை எப்படி மாற்றிக்கிறதுன்னு சொல்லி கேட்பாள். அதுக்கு அவங்க அம்மா சொல்லுவாங்க, இனிமேல் யார் மேலே கோவப்பட்டாலும் அவங்கக்கிட்ட எல்லாம் சாரி சொல்லிவிட்டு ஒவ்வொரு குண்டூசியாக எடுத்துடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பொண்ணும் யார் மேலெல்லாம் கோவப்பட்டாலும் அவங்கக்கிட்ட எல்லாம் சாரி சொல்லிவிட்டு ஒவ்வொரு குண்டூசியாக எடுத்துடுவாள். கொஞ்ச நாள் கழித்து பார்த்தா அந்த சாட்டில் எந்த குண்டூசியும் இருக்காது. அதை பார்த்ததும், அம்மா எல்லா குண்டூசியும் எடுத்துட்டேன், ஆனால் அந்த சாட்டு ஓட்ட ஓட்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். அதுக்கு அவங்க அம்மா சொல்லுவாங்க, நீ என்னதான் கோவப்பட்டு சாரின்னு சொல்லியிருந்தாலும் அதனால் ஏற்பட்ட அந்த வலி அவங்க மனசில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் யார் மேலேயும் கோவப்படக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவளும் கோவப்படுறத நிறுத்திடுவாள். அப்போது கோவம் வந்தால் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க யோசிங்க. தேங்க்யூ.